padavini sadbhaktiyum galgude padavini sadbhaktiyum galgude padavini sadbhaktiyum galgude padavini sadbhaktiyum galgude padavini Jalagangale Dava Dava
ಅಂತನಿ ಬಲಾರಿ ಬಲ ಜಲ ಗಂಗಲೆ ದಾವಾರಿ ಕಾಂತನಿ. ಬಾಗಾರಿ ಕಾಗದೆ ಜುನೇನೋ ಚರಮೋನನೆಯೋ ಕಾಗದೆ ಜುನೇನೋ ಚರಮೋನನೆಯೋ ಕಂಚ ಜಾತಮೈನ ಬರಗಲೇದ ಕಾಗದೆ ಜುನೇನೋ ಚರಮೋನನೆಯೋ ಕಂಚ ಜಾತಮೈನ ಬರಗಲೇದ ಶ್ರೀಕರ ಸುಗ ಮೃದಂಗ ತಾಳಮು ಸುಗ ಸುಗ ಮೃದಂಗ ತಾಳಮು ಸುಗ ಸುಗ ಮೃದಂಗ ತಾಳಮು ಮೂಜಿನೋ ಸುಗ ಜಯುದಿ ಆದಿ ಶಿರೋರ್ತಮು ಗಲ್ಗಿನ ನಿಗಮ
మసద్భక్తి విరతి ద్రాక్ష రసన వరస యతి విశ్రమ సద్భక్తి విరతి ద్రాక్ష రసన వరస యతి విశ్రమ సద్భక్తి విరతి ద్రాక్ష రసన వరస యుతకృతి Dida bagari, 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 dida bagari
Kamadiya gatra, kamadiya gatra,
sule brojina dil jala munu da sule brojina dil jala vinene charana shreto preeti naya munu da sule brojina dil jala vinene charana shreto preeti naya kani karambuna naga bhaya vimumaiya kani karambuna naga bhaya vimumaiya kani karambuna naga bhaya vimumaiya vanaj lochana sri jagarajan muta vanaj lochana sri jagarajan muta vanaj
narala nalari re narare narare ri re narare narare ri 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 re na re narare ri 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 le na
நரரி நீலகண்டம் பஜேகம் சததம் நீரஜசனா தினுதம் நீலகண்டம் பஜேகம் சததம் நீரஜசனா தினுதம் நீலகண்டம் கோச்சம் பசகீதம் பாலகோச்சம் பசகீதம் பாலகோச்சம் பசகீதம் பாலச்சந்திர சேவிதம் பாலகோச்சம் பசகீதம் பாலச்சந்திர சேவிதம் பாலகோச்சம் பசகீதம் பாலச்சந்திர சேவிதம் சைலகுரு புகபூஜிதம் ஸ்ரீகதம்ப பனநாதம் சைலகுரு புகபூஜிதம் அக்ஷய ரூப கண்ட காவேரி தீவோ அக்ஷய ரூப கண்ட காவேரி தீவோ அபிமுகம் பஞ்சமுகம் ரக்ஷித பிரமுகம் அக்ஷய ரூபகண்ட கவே அபிமுகம் பஞ்சமுகம் ரக்ஷித பயக்த பிரமுகம் நக்ஷத்ரேஷ சேகரம் தாரமகேஸ்வரம் கேதாரகுல பிரியகரம் தட்சிணகாசிபுரம் தட்சிணகாச
ഗാമത്രിപുരം ദക്ഷിണ കാശീപുരം ദണ്ഡിത ഗാമത്രിപുരം ദക്ഷത്തരവരം പരം ദയാകരം കമലകരം നീലക്കൾ പ്രോമ്പകരം സതപം നീരജാസന മകരി സദക്ഷിണകാശീപുരം ഹിമപദനിത മകരി സദക്ഷിണകാശീപുരം പവ മകരി പവനിത പമപദനിത മകരി സദക്ഷിണകാശീപുരം
Vijayambike Vimalatmike Vijayambike Vimalatmike Vijayambike Vimalatmike Vijayambike Vimalatmike Vijayambike Vimalatmike Vijayambike Vimalatmike Aja bandite, aja bandite, amarendra bhute, aja bandite, amarendra bhute, aja bandite, amarendra bhute, aja bandite, amarendra bhute, aja bandite, Ah
Ta-ra-ra-la-la.
I
ಏಕಾಂಬ್ರೇಶ ನಾಯಕಿ. ಪ್ರಪಲ್ಲ
మేకుని కంచలో చది వాంచిత మన ప్రదాయిని సదానందరిలాగి పంచదశ అక్షరి ప్రసిద్ధ కామేకుని కంచలో చది Thank you.
dappa pamma maga magariga makanji nagar nivasini.
bama gare da gare bama gare da da re da re ga ma ba da ni da ri ga ma ba ya ge ni da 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 ba ma ga re da re ga ba ba da ba gare ma gare da ba gare ni da ma gare ge ni ni da ma gare ne da ga ma da ni ge ni ne ge ni ge ni da ma ga ni ga ma ba ni da ba ta ga ni da ni da ba ba da ni da ri da ri da pa ni da ri ga ri da ni da ba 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 da ba da ni da ri da ri da ni da da ya sa ni da da pa ni ni da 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 ni da ba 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 ni da ni da ba ga ri da ni da ni da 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 ba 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 da ni da ba ma ni da ba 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 da ba ma ba da ma ni da ba da ga ma ga ni da ba ni da ma ni da ma da ga ma ni da ba da ba ma lo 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 da ri ga ma ba da ba da ba ma ba da ma ba ma da pa da ma ba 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 ma da ga ma da re ga da ba ba re ga da da ba ba ga da da ba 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 ni ni da da ni da ni da ni ba da ma ba ni da ni ba da ni ba da ma ni da ni ma da ba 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 da ba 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 da ba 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 da ba ni da ba da ba ma ga ni da ba da ba da ba ga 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 ni ga ba ba ni da ba ni da ba ma ga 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 ni ga ba ba ni da ba da ba da ba da ba ma ga ba ga ba ba da ba ba ma ni da ba da ba da ba ma da ba da ba ga ma ba Gari da ni da ba da ba ma da ba ma ni da ba da ma ba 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 da ma da ma ba ni ga ma ba da ma ba so ni da ba ma ba sa ya da ba ma ba ni ga ma da ba ba ma ni da ba da ma ba da ba da ma da ba da ba ba da ni da ba ba da da ni da ni da ba da ni da ni da ba da ni da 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 ni da ni da da ni da da ni da ni ga ga ni ni da ni da ni da ga ni ga sa ga ni ni da ni ni da ni ga ni ni da ni da ni da ni da ni da ba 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 da ni da ni ga da ni da ni ga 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 ni da ni ga ni ga sa ga ni ni da ni ni da ni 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 da da ni da sa da ni da ni ni da ba da da ba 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 ga ma ma ga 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 Yeah.
சாதாரணமாக ரெண்டு வாரத்தை பேசுவார் எப்பவும். ரொம்ப ஹியூமரஸ் மேன். எல்லோருக்கும் நமஸ்காரம். ஓஎஸ்டி கச்சேரியை கேட்டோம்னா ஒரு நல்ல பெரிய கல்யாணத்தில் பஞ்சபட்ச பரமானத்தோட நல்ல போலி ஜாங்கிரி இதோட சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்குது இந்த மாதிரி கச்சேரியில். அதாவது ஒவ்வொருத்தையும் நான் சொல்கிற வழக்கம், ஓஎஸ்டி கச்சேரியை கேட்டோம்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது மேடைங்கிறத ஞாபகப்படுத்த முடியாத ஒரு பாட்டு நம்ம ஓஎஸ்டியினுடைய. அதில் ஸ்ருதி சுத்தம், ஒரு கீர்த்தனை பங்கெடு, சர்வலகு ஸ்வரம், நிறவல், இத்தனை அம்சத்துலேயும் ஒரு கிங்கு நம்ம ஓஎஸ்டின்னு சொன்னால் அது மிகையாகும். இன்றைக்கி ரெண்டு ராகம், கேதார கவுளே சண்முகப்பிரியா. கேதார கவுளையில் அந்த நாளில் சொல்லுவா பந்தல் போட்டுட்டாம்பா, அந்த மாதிரி ஒரு பந்தல் போட்டாச்சு. இம்மை இவர் வந்து பிரித்தா தான் உண்டே தவிர அப்படி ஒரு கேதார கவுளை. அதே மாதிரி சண்முகப்பிரியா, இந்த கேதார கவுளை பார்க்குறபோது எனக்கு ரொம்ப வருஷம், ஒரு 60-65 வருஷம் இருக்கும், இங்கே ரசிகரஞ்சன சபாவில் மகாராஜபுரம் விஸ்வநாதியர் பாடினார். அன்றைக்கி வந்து கும்பகோணம் ராஜமாணிக்கம் பிள்ளை, ரெண்டு கச்சேரி ஜிஎன்பிக்கு ஒருத்தர் ராஜமாணிக்கம் பிள்ளை, இதில் ஒருத்தர் கேட்டேன் ராஜமாணிக்கம் பிள்ளையும் பழனி சுப்பிரமணிய பிள்ளையும் அன்றைக்கி ஒரு கச்சேரி. அப்போ அவர் 2-3 பாட்டு பாடிட்டுருந்தார். கேபி சுந்தராம்பாள் உள்ளே நுழைஞ்சா, அவர் திடீர்னு எழுந்துட்டு, நான் கொடுமுடியிலேருந்து காரில் வந்திருக்கேன், ஒரே டயர்டாக இருக்குது எனக்கு, என்னுடைய களைப்பு போக முடியாது, ஏதாவது பாடுங்களேன்னு. ஒரு கேதார கவுளை ஆலாபனை பண்ணினார். அப்படியே மெய் மறந்து அவர் சுந்தராம்பாள் சொன்னால், ராத்திரி பூரா காரில் வந்த களைப்பெல்லாம் போயிடுத்துன்னா. அது ஞாபகம் வந்தது இன்றைக்கி அவர் கேதார கவுளை பாடுற போது, அவ்வளோ சக்தியாக இருந்தது. இந்த சண்முகப்பிரியா எப்படி பாடிவிட்டார் பாருங்க, சண்முகப்பிரியா சண்முகப்பிரியா ஜிஎன்பியினுடைய சண்முகப்பிரியா ரொம்ப வசதி, ராஜரத்னம் உள்ள நாதசுரத்தில் சண்முகப்பிரியா ரொம்ப வசதி, ஆனந்தாண்டபுரத்தில் ரசிகமணி சுப்பிரமணியர்னு ஒருத்தர் உண்டு, அவர் தான் என்ன சங்கரன், ரசிகமணி சுப்பிரமணியர். அவர் வந்து உட்காந்துட்டாலே ஆர்டிஸ்ட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அன்றைக்கி ஒரு பெரிய வாத்திம கல்யாணம், வாத்திம கல்யாணம்னா அதெல்லாம் இப்போ சொன்னால் எல்லாருக்கும் பசி வந்துடும், அப்படி ஒரு கல்யாணம், சாப்பாடு போக்குவரத்து எல்லாம் இருக்கும். அந்த கல்யாணத்தில் ஜிஎன்பி கச்சேரி, அன்றைக்கி ஜிஎன்பி கச்சேரியும் போது அப்பவும் பழனி தான் வாசித்தார், நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. அன்றைக்கி அந்த ரசிகமணி சுப்பிரமணியர் கொஞ்சம் சண்முகப்பிரியா ஆலாபனை நடக்கட்டுமேன்னார். சண்முகப்பிரியா அப்படி ஒரு லட்டு மாதிரி இருந்தது சண்முகப்பிரியா. ஒரு ராகம் எப்படி பாடணுங்கிறதுக்கு ஜிஎன்பிகிட்ட கேட்கணும், ஓஎஸ்டிகிட்ட கேட்கணும், அந்த மாதிரி ஒரு ராகத்தை எப்படி டெவலப் பண்ணிட்டு போகணும், எங்கெங்கே கார்வை கொடுத்து நிற்கணும். கார்வைங்கிறதே மறந்து போயிட்டே இப்போ எல்லாருக்கும், கார்வை கொடுத்து நின்று அந்த ஸ்ருதி சுத்தமாக அப்படியே நின்றுட்டால் நல்ல வெயில் கோடை வெயிலில் போகிறச்ச பன்னீர் தெளிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சண்முகப்பிரியா அன்றைக்கி ஜிஎன்பி பாடினத்துக்கு ரசிகமணியும் ஒரு 10 நிமிஷம் அதை பற்றி சண்முகப்பிரியாவை பற்றி சொன்னார் அன்றைக்கி ரசிகமணி சுப்பிரமணியன், அதெல்லாம் ஞாபகம் வருது. ஓஎஸ்டியினுடைய கச்சேரி எந்த கச்சேரியாக இருக்கட்டும் ஃபெயிலியர்னு நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஏன்னா ஒவ்வொரு கச்சேரியும் ஒவ்வொரு அம்சமும் அப்படி பிரமாதமாக இருக்குது. நல்லா மேலே மேலே இன்னும் பிரக்யாதியாகி, அவரை ஏற்கனவே பிரக்யாதி தான், இன்னும் நல்ல வியாபகமாக பண்ணி ரொம்ப வருஷம் தீர்காயுசாக இருக்கிறதுக்கு நம்மளாம் பகவானை பலத்த கரகோஷத்தோடு பிரார்த்திச்சுக்கலாம். நம்ம ஸ்ரீராம் என்ன வாசிப்பு வாசிக்கிறான், அவன் ஏதோ பார்த்து அப்படி உட்காந்துருக்கான ஒழிய, அந்த வயலினை எடுத்துட்டு ஒரு பார்வை இப்படி பார்த்துட்டு ஆரம்பிச்சுட்டான்னா விஸ்வரூபந்தான், அப்படி வாசிக்கிறான். என்ன வாசிப்பு, என்ன ராகங்களில் எப்படி வாசிக்கிறான், ராகமாகட்டும் நிறுவலாகட்டும், இவ்வளவு சின்ன வயசில் இவ்வளவு ஞானம் இருக்குது. பழைய நாள்லெல்லாம் அந்த மாதிரி வித்வான்கள்லாம் வாசிப்பா, அந்த லைனுக்கு வந்துட்டுருக்கான். நன்னா ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, இந்த பையன் நல்ல பிரமாதமாக வருவான். நம்ம சங்கரனை பற்றி எனக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா
நான் சங்கரனை ஒரு 10-12 வயசில் நான் முன்னே சொல்லியிருக்கேன், வாஷம் நண்பட்டில் அவர் கச்சேரி அவரும் பழனி எதிர்க்க இருக்க உட்காந்து வாசித்து மதுரமணியர் இருந்து கண்டிக்கை சுந்தர நிறவல் கிட்டு கேட்டுட்டு போயிடலான்னு நினச்சபோது ஆவர்த்தனம் வந்து ஆவர்த்தனமும் ஆகி 9:30 மணிக்கு மேலே போய் எனக்கு பஸ்ஸும் இல்லாமல் அந்த வால்டாக்ஸ் ரோட்டில் நடந்து போகிற வர நாய் எல்லாம் என்னை பார்த்துட்டு அப்போ இப்போ என்னடா ராத்திரியில் உலாத்தல்னு என்ன ஒரு மாதிரியாக பார்த்த மாதிரி எனக்கு ஒரு பயம், ஏன்னா நாய் கடிக்கிறது பெஸ்ட்டு. அது தவிர ஊரில் வந்து பிசாசு பயம் வேறு சொல்லியிருக்கா. எனக்கு அப்போ 16-17 வயசு தான் இருக்கும். இது என்னடா அது நிர்பந்தமாக போச்சேன்னு அப்படியே நடந்து பார்க் ஸ்டேஷனில் வந்து ட்ரெயின் ஏறி, அப்போ தான் அது ஒண்டி தான் ட்ரெயின், அது வரைக்கும் அங்கே பஸ் எல்லாம் 9 மணிக்கு முடிஞ்சிடும். அதில் ஏறி அங்கே அங்கே ரூமுக்கு போய் பசி எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஹோட்டல் ஹோட்டல் ஒன்றும் இல்லை, பானை ஜலம் இருந்தது. அந்த ஜலத்தை 2 டம்ளர் சாப்பிட்டு இந்த கண்டிக்கை சுந்தரத்துக்கும் இவ பழனியும் சங்கரனும் வாசித்து அந்த தனியும் அப்படியே அசை போட்டு ராத்திரி தூங்கி போயிட்டேன். களைப்பே தெரியல, அது ஞாபகம் வந்தது. அந்த வாசிப்பு அந்த தொப்பி, இந்த தொப்பியுமே இங்கே எங்கே பார்க்க போகிறோம், சங்கரன்கிட்ட தான் தொப்பி. தொப்பிக்கு ஒரு எஜமானன் நம்ம சங்கரன். அந்த மிருதங்க என்ன பண்ணுறது, இங்கே கொண்டு வச்சோடனே எப்போ நீ வாசிக்க போகிறேன்னு காத்துன்னு கிடக்க, அந்த மாதிரி அந்த வாசிப்பு, அந்த நாதமும் அந்த வாசிக்கிறதும் அந்த அவர் நிரவலுக்கு அந்த வாசிக்கிற சங்கரன் வாசிக்கிறது, இதெல்லாம் வித்தியார்த்திகள்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த நாளில் மிருதங்கிறத கற்றுருக்கிறவாள்லாம் தெரிஞ்சுக்கணும். இது வந்து எத்தனை வருஷமாக இருந்ததை பொக்கிஷமாக பழனிட்டெல்லாம் கிடைச்ச பொக்கிஷம் எசன்ஸு சங்கரன்ட்டையும் இந்த மிருதங்கத்திலையும் வந்து இறங்கியிருக்குன்னு சொன்னால் மிக ஆகாது. அவ்வளோ வசதி சங்கரன். ஒவ்வொருத்தரையும் சங்கரன் கச்சேரி கேட்குறப்போ எனக்கு பரம சந்தோஷமாயிடும். இன்றைக்கி கொஞ்சம் கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட்டாகிடுச்சு, என்ன சங்கரன் வாசிக்கிச்சா முதல்லையே இல்லையேன்னு விட்டு, நல்ல சங்கரன் நல்ல தீர்காயுசாக இருந்து நல்ல பிரமாதமாக இருக்கிறதுக்கு நீங்கள்லாம் பரவாயில்ல ஆசீர்வாதம் பண்ணும். அப்போ கேவிஜி அநேகமாக சங்கரனுக்கு கேவிஜி தான் நேர்றது. நம்ம சபையில் கூட அப்படி பொருத்தமாக இருக்கு. அதான் வார்த்தை பொருத்தம்ங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒஸ்தியான வார்த்தை. அது அந்த மாதிரி பொருத்தமாக வாசிக்கிறான் அவன், ஒத்தாசையாகவும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கணும். ஒரு கச்சேரிக்கு எப்படி மிருதங்கம் எப்படி ஒத்தாசையாக இருக்கணும், கஞ்சிரா எப்படி, வயலின் எப்படி, அதெல்லாம் சேர்ந்து டீம் ஒர்க்கு தான் ஒரு பெரிய கச்சேரி. அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு திருப்தியான கச்சேரியை கேட்டது ஆர்கே வந்து இதை ஏற்பாடு பண்ணியிருந்த இருக்கிறதுல எனக்கு 2 வார்த்தை சொல்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதுக்கு நன்றியை செலுத்திட்டு விடைபெறுகிறேன். நமஸ்கார்.
Bye-bye.